கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளுக்கான வேதவசனம் சங்கீதம் 78:42. அவருடைய கரத்தையும் அவர் தங்களை சத்துருவுக்கு விலக்கி மீட்ட நாளையும் நினையாமற் போனார்கள். அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு என்று தேவன் கட்டளையிட்டார். இஸ்ரவேல் ஜனங்களோ தங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு சத்ருவின் கைக்கு விலக்கி மீட்ட கர்த்தரை நினையாமற் போனார்கள். அதிசயங்களை செய்த கர்த்தரை மறவாதிருந்திருப்பார்கள் என்றால் தாங்கள் சந்தித்த பிரச்சனைகளை விட தேவன் பெரியவர் என்று ஒவ்வொரு சூழலிலும் தைரியமாக விசுவாச அறிக்கையோடு முன்னேறியிருப்பார்கள். ஆடு மேய்த்து கொண்டிருந்த போது சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த தேவனின் வல்லமையை தாவீது மறக்கவில்லை. ஆபிரகாம் லிங்கன் சிறு வயதிலே தாய் நான்சியை இழந்தார். வறுமையும் தனிமையும் அவரை வாட்டியது. அவரது தந்தை சாரா என்ற விதவையை மறுமணம் செய்தார். சாரா ஆபிரகாம் லிங்கனை மிகவும் நேசித்தாள். எழுத வாசிக்க கற்றுக் கொடுத்தாள். தன்னுடன் எடுத்து வந்த வேத புத்தகத்தை வாசிக்க செய்தாள். லிங்கன் பிற்காலத்தில் அமெரிக்காவின் அதிபரானார். தன் வாழ்வின் திருப்பு முனைக்கு காரணமான தாய் சாராவையும் அவள் பாராட்டின அன்பையும் வேத புத்தகத்தில் உள்ள சத்தியங்களையும் இயேசுவையும் மறக்கவில்லை. தேவன் அவரை ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் தேவனையும் தனக்கு அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை மறந்து போகவில்லை. அதனால் வாக்குத்தத்தம் தன் வாழ்வில் நிறைவேற பொறுமையோடு காத்திருந்து 100வது வயதில் ஒரு குமாரனை பெற்றுக்கொண்டான். நம்முடைய வாழ்வில் நம்மை தாயின் கருவில் காப்பாற்றி இதுவரை நம்மை பாதுகாத்து ஆலோசனைகள் பல கூறி தடைகளை தகர்த்தெறிந்து மனித தயவையும் கட்டளையிட்டு நம்மை நடத்தி வருகிற கர்த்தரையும் அவரது கிரியைகளையும் மறவாமல் நினைவு கூறுகிறோமா? தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். கடந்த காலத்தில் நம்மை சுகமாய் நடத்தி வந்தவர் எதிர்காலத்திலும் நடத்துவார். கர்த்தரையும் அவரது கரத்தின் கிரியைகளையும் மறவாதவன் எதிர்காலத்தை குறித்து சிறிதும் பயப்பட மாட்டான். ஜெபம் செய்வோம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, உம்மையும் உமது வல்ல செயல்களையும் எப்பொழுதும் நினைகூர எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன் ஆமேன். God bless you.